ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு ஹஸ்வி டே பை டே டீல்ஸ். இன்னைக்கான டீல்ஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்ஜி வாஷிங் மிஷின். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது டர்போ ட்ரம் 8 kg வாஷிங் மிஷின். இதோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டி டிஜிட்டல் டிஸ்பிளே. இதோட ஸ்டார் ரேட்டிங் 4.2 அவுட் ஆஃப் 5 ஸ்டார்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. லோ பட்ஜெட்டில் இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா 500 கூப்பனும் தராங்க. சில குறிப்பிட்ட பேங்க் கார்டுகளுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் கிடைக்குது. அதே மாதிரி உங்கள் ஓல்டு வாஷிங் மிஷின் எந்த நிலைமையில இருந்தாலும் அதை 1000 rupeesக்கு எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கிறாங்க. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் 29,990. ஆனால் இன்னைக்கு 37% ஆஃபரோட 18,990க்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த டீல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம டெலிகிராம் அட்ரஸில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் அட்ரஸை கிளிக் பண்ண நம்ம சேனல் மெயின் பேஜ் அதில் லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள்.